Hi everyone, welcome to Learn English Everyday. இன்னைக்கு லெசன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா S சவுண்ட் தான் பார்க்க போறோம். அதாவது S ஓட உச்சரிப்பு தான் பார்க்க போறோம். இப்ப S அப்படின்ற எழுத்து மட்டும் வந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நமக்கு S ஓட உச்சரிப்பு வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. S கூட இன்னொரு எழுத்து சேர்ந்து வந்தாலுமே அது S உச்சரிப்பை கொடுக்கும். அதே சமயத்துல S என்ற எழுத்து இல்லாத இடத்துலயும் நமக்கு S உச்சரிப்பு வரும். ஸோ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 உச்சரிப்புகள் இந்த எஸ்ஸுக்கு வந்து இருக்கு. அதாவது எஸ்ன்னு கொடுக்கக்கூடிய அந்த உச்சரிப்புகள் 9 வந்து இருக்கு. அது என்னென்ன அதுக்கான உதாரணங்களோட இந்த வீடியோல நம்ம லேர்ன் பண்ணலாம். ஸோ இங்கிலீஷ் ரீடிங் பண்றவங்க எழுதுறதுக்கு இது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான அண்ட் யூஸ்ஃபுல்லான லெசனா இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே சமயத்துல வந்து நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் நிறைய யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் நம்மளால ஷேர் பண்ண முடியும். அதே சமயம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா பெல் பட்டனையும் வந்து பாத்தீங்கன்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா தான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ வாங்க இன்னைக்கான லெசனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன் எஸ் அப்படின்ற சவுண்டு. எஸ்ஸுக்கு நம்ம வந்து இஸ், அதாவது இஸ் அப்படின்ற சவுண்டு நம்ம கொடுப்போம் இல்லையா. ஸோ தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஸுக்கு இஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் உச்சரிப்பு. நான் வந்து 9 வகையான உச்சரிப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இங்க நான் கொடுத்துருக்கிறதுலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஸோட சேர்ந்து வருது எத்தனை இருக்குன்னு மட்டும் பாத்துக்கோங்க. 1 2 3 4 5. ஸோ 5 மட்டும் தான் பாத்தீங்கன்னா எஸ் வருது. எஸ் இல்லாம சிக்கும் நம்ம வந்து எஸ் அப்படின்ற உச்சரிப்பு தான் வந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எஸ் மட்டும் வந்தா நம்ம என்ன உச்சரிப்பு கொடுப்போம், இஸ் அப்படின்ற உச்சரிப்பு கொடுப்போம். இதுவே CY வந்தாலுமே நமக்கு இஸ் அப்படின்ற உச்சரிப்பு, அதாவது எஸ்ஸோட உச்சரிப்பு தான் இருக்கும். CE வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்ன்ற உச்சரிப்பு. இது ஏன் 2 இடத்துல CE நான் கொடுத்துருக்கேன்னா ஒரு சில வார்த்தைகள்ல உங்களுக்கு வார்த்தையோட கடைசியில வந்து இந்த CEன்னு வரும். அப்ப நமக்கு எஸ் உச்சரிப்பு கொடுக்கும். வார்த்தையில ஸ்டார்டிங்லயும் வரும், அந்த டைம்லயும் பாத்தீங்கன்னா நமக்கு எஸ்ஸோட உச்சரிப்பு தான் வந்து கொடுக்கும். அதே மாதிரி SC வந்துச்சுன்னா இஸ் அப்படின்ற உச்சரிப்பு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி SE வந்தாலுமே எஸ் அப்படின்ற உச்சரிப்பு தான். CI வரும்போதும் எஸ் உச்சரிப்பு தான் வருது. டபுள் வந்துச்சுன்னா எஸ் அப்படின்ற உச்சரிப்பும், STயோட வரும்போதும் இஸ் அப்படின்ற உச்சரிப்பு கொடுக்குது. ஓகே, இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா ஒவ்வொரு எழுத்து வரக்கூடிய வார்த்தைகளோட எக்ஸாம்பிள் நம்ம பார்த்து அதை படிச்சோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு தெளிவா வந்து புரியும். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இதை தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்க இந்த உச்சரிப்புகள் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னாலும் ஸோ இந்த மாதிரி உச்சரிப்பு இருக்கிறத சொல்லி கொடுத்தீங்கன்னா தான் அவங்களால ஈஸியா வந்து எழுதுறதுக்கும் ரீடிங் பண்றதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க எஸ் உச்சரிப்பு இருக்கக்கூடிய நம்ம வார்த்தைகள் வந்து எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இது வந்து பாருங்க சாண்ட், இஸ் ஏ சாண்ட். ஸோ இதுல உச்சரிப்பு வந்து பாத்தீங்கன்னா எஸ் எழுத்து இருக்கு, நம்ம இஸ் அப்படின்ற உச்சரிப்பை யூஸ் பண்றோம். சாண்ட். அதே மாதிரி பாருங்க சாங், என்ஜி வந்துச்சுன்னா இங்கு உச்சரிப்பு வரும், அப்போ சாங். அதே மாதிரி சில்க், சில்க். அடுத்து பாருங்க சாண்ட். சோ அடுத்தது சேஃப், சேஃப். அதே மாதிரி செயில், செயில். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எஸ் எழுத்து வந்துருது, அதனால நீங்க ஈஸியா இஸ்ன்ற உச்சரிப்பு நம்ம கொடுத்துறோம். சோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். சோ அடுத்தது பாருங்க CY வரும்போது நம்ம எஸ் உச்சரிப்பு தான் கொடுக்கணும். இதை எப்படி படிக்கலாம்னு பாருங்க. இதை எப்படி படிப்போம், சைக்கிள். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ் ஐ தான் சவுண்டு தான், நம்ம சிக்கு வந்து எஸ் சவுண்டு தான் கொடுப்போம். அப்போ இதை எப்படி படிப்போம், சைக்கிள். CY சிலிண்டர் அப்படின்னு தானே சொல்லுவோம், அப்போ சிலிண்டர். இதை எப்படி படிப்போம், ஐசி. சோ CY வந்துச்சுன்னா எஸ் ஓட உச்சரிப்பு தான் நம்ம கொடுக்கணும், ஐசி. அதே மாதிரி பாருங்க சைக்ளோன். சோ சைக்ளோன் எஸ் ஓட சவுண்ட். அதே மாதிரி ஜூசி, ஃபேன்சி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையோட ஸ்டார்டிங்லயே நமக்கு CY வந்து வருது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையோட கடைசியில வந்தாலுமே நமக்கு என்ன மாதிரி உச்சரிப்பு வருதுன்னு பாத்தீங்கன்னா சி உச்சரிப்பு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா, அதாவது சி, ஏன்னா இங்க வைக்கு இ உச்சரிப்பு கொடுக்குறோம், அப்ப சி உச்சரிப்பை நம்ம கொடுக்குறோம், அதாவது சாசாசி. ஓகேங்களா, சோ எஸ்ஸோட உச்சரிப்பை தான் இங்கேயும் நம்ம கொடுக்குறோம். வார்த்தையில ஃபர்ஸ்டும் வரும் கடைசியிலேயும் வரும், அதை வந்து கவனிச்சுக்கோங்க. சோ அடுத்தது பாருங்க சிஇ வந்தாலும் நம்ம எஸ் உச்சரித்தா கொடுப்போம். எக்ஸாம்பிள் பாருங்க டான்ஸ்,
டான்ஸ். அதே மாதிரி ஃபென்ஸ். ஸோ இங்க என்ன சவுண்ட் வருது? இஸ் சவுண்ட். ஃபென்ஸ். அதே மாதிரி கிரேஸ். கிரே இக்கு ரே, கிரே இஸ் கிரேஸ். அதே மாதிரி இதை எப்படி படிப்பீங்க? ஐஸ். ஐ இஸ் ஐஸ். ஐஸ்ன்னு தானே படிப்போம். அதே மாதிரி பாருங்க, பி இஸ் பீஸ். ஒன் இஸ் ஒன்ஸ். ஸோ ஒன்ஸ் ஒன்ஸ். ஸோ இங்க என்ன சவுண்ட் வருது? இஸ். அப்ப சி வந்து வார்த்தையோட கடைசியில வந்தாலும் நமக்கு என்ன சவுண்ட் கொடுக்குது? இஸ் சவுண்ட் தான் கொடுக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வார்த்தையில இன்னும் ஃபர்ஸ்ட்ல வரக்கூடியதுக்கும் நம்ம பாத்தீங்கன்னா இஸ் உச்சரிப்பு தான் வந்து வரும். அதனாலதான் நான் உங்களுக்கு சி வந்து 2 இடத்துல சொல்லியிருந்தேன். இங்க வந்து பாருங்க வார்த்தையோட ஸ்டார்டிங்ல வருது. நம்ம முன்னாடி பார்த்தது வார்த்தையில கடைசியில வருது. இப்ப பாருங்க இதை எப்படி படிப்போம்? சீரல். சோ சி ர சீரல் அப்படின்னு படிப்போம். இது சென்ட். சே இன் இட் சென்ட். இதை எப்படி படிப்போம்? சென்சஸ். சே. சோ சே அண்ட் ச சென்சஸ். அதே மாதிரி பாருங்க வார்த்தையோட இடையிலையும் வருது. ஓகேங்களா? அப்போ எப்படி படிக்கிறோம்? கான்செப்ட். ஸோ எங்கேயும் நம்ம என்ன சவுண்ட் கொடுக்குறோம்? எஸ் சவுண்ட் தான் கொடுக்குறோம். ஸோ வார்த்தையோட ஸ்டார்டிங்ல வருது, மிடில் வருது, கடைசியிலையும் வருது. அப்ப எங்க வந்தாலும் நம்ம என்ன உச்சரிப்பு கொடுக்குறோம்? எஸ் அப்படின்ற உச்சரிப்பு தான் கொடுக்குறோம் இல்லையா? அப்போ கான்செப்ட். இது சர்டைன். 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 அப்போ சிக்கு என்ன உச்சரிப்பு வரும்? எஸ். ஓகேங்களா? எஸ்ஸோட உச்சரிப்பு வந்து சிலையும் வந்து பாத்தீங்கன்னா வருது. வார்த்தையோட ஃபர்ஸ்ட்லயும் வருது, மிடில்லயும் வருது, லாஸ்ட்லயும் வருது. சோ அடுத்தது பாருங்க எஸ்சி. எஸ்சிக்கும் நம்ம எஸ் உச்சரிப்பு தான் கொடுக்கிறோம். சி சஸ் சிசஸ். சோ எப்படி படிக்கிறோம்? சி சி இஸ் இ சி. இஸ்ஸும் ஈயும். ஓகேங்களா? இந்த சிக்கும் எஸ்ஸும் சேர்ந்து இஸ் சவுண்ட் தான். சீசர்ஸ் சிசர்ஸ். இதை எப்படி படிப்போம்? சயின்ஸ். சப்ஜெக்ட் தெரியும்ல எல்லாருக்கும், சயின்ஸ். சோ சயின்ஸ் அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இதை எப்படி படிப்போம்? சீன். சி என் சீன். அதே மாதிரி இது ஸ்கீம். இஸ் கி எம் ஸ்கீம். இதை எப்படி படிக்கிறீங்க? ஸ்கூல். இஸ் கூ எல் ஸ்கூல். அதே மாதிரி இதை எப்படி படிக்கிறோம்? ஸ்கிரீன். இஸ் ஸ்கிரீன் ஸ்கிரீன். ஸோ ஸ்கிரீன் தானே படிக்கிறோம் நம்ம. ஸோ எஸ்சி வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இஸ் அப்படின்ற உச்சரிப்பு தான் வந்து வருது. ஸோ அடுத்தது பாருங்க எஸ்சி வரும்போது நமக்கு எஸ் உச்சரிப்பு தான் வருது. மவுஸ். இம் ஔ எஸ் மவுஸ். ம உ எஸ் மவுஸ். ரோஸ். எப்படி எழுதுறோம்? தமிழ்ல எழுதுனீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? எப்படி உச்சரிப்பு வரும்? ரோஸ். அதே மாதிரி ஹோஸ். ஸோ இது ஹார்ஸ்னு படிப்பாங்க, சில பேர் ஹார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ஸ் இஸ் சவுண்ட் தான் உங்களுக்கு முடியும். அதே மாதிரி பேஸ், கேஸ், ரைஸ். ஸோ எல்லாமே என்ன ஆகுது? பே எஸ் பேஸ். கே எஸ் கேஸ். ரை எஸ் ரைஸ். ஸோ எஸ்சி வரும்போது என்ன உச்சரிப்பு வருது? இஸ் அப்படின்ற உச்சரிப்பு தான் வருது. ஸோ அடுத்தது பாருங்க சிஐ. சிஐ வரும்போது எப்படி உச்சரிக்கிறோம்? சர்க்கிள் சர்க்கிள். ஸோ சர்க்கிள் சர்க்கிள் சா சவுண்டு. ஓகேவா? அடுத்து பாருங்க சிட்டி. சி சிட்டி சிட்டி இஸ் சவுண்டு தான் சிட்டி. ஸோ ஆசிட் ஆசிட் ஆசிட். சிவில். சர்க்விட் சர்க்கிட். சென்சில் ஸ்டென்சில் ஸ்டென்சில். சி இல் சில். ஸ்டார்டிங்ல வரும்போது நமக்கு என்ன சவுண்ட் வருது? எஸ் சவுண்ட் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிடில் வரும்போது இங்க சி ஆசிட். மிடில் வந்தாலும் சி சவுண்ட் தான். வார்த்தையோட கடைசியில வந்தாலும் என்ன பண்றீங்க? எஸ் சவுண்ட் தான் நம்ம வந்து இங்க கொடுக்குறோம். ஸோ அடுத்தது பாருங்க எஸ்எஸ். டபுள் எஸ் வந்துச்சுனாலும் நம்ம எஸ் சவுண்ட் தான் கொடுக்குறோம். கிளாஸ் இக்லாஸ் கிளாஸ். பாஸ் லெஸ். இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ். ட்ரெஸ் பிரஸ். இதுக்கெல்லாம் என்ன சவுண்ட்? 2 எஸ் வந்தாலும் நம்ம என்ன சவுண்ட் கொடுக்குறோம்? எஸ் அப்படின்ற ஒரு சவுண்ட் தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? அண்ட் எஸ்ஸோட லாஸ்ட் சவுண்ட் பாருங்க எஸ்டி. எஸ்டி வரும்போது எப்படி எஸ் சவுண்ட் கொடுக்குது அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் மாதிரி இருக்கலாம், பட் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஈஸி தான். காசில். இது எப்படி படிப்போம்னா காசில் காசில். இந்த எஸ் டியும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா எஸ் சவுண்ட் தான் கொடுக்கும். காசில். இஸ்ஸில் சில் காசில். லிசன் லிசன் இஸ் சவுண்ட். லிஸ்டன் அப்படின்னு நம்ம படிக்க மாட்டோம். லிஸ்டன் படிச்சா அது தப்பு. எப்படி படிக்கணும்? லிசன். அதே மாதிரி விசில். விஸ்டில்னு சொல்ல மாட்டீங்க, விசில்னு தானே சொல்லுவீங்க. ஸோ விசில் விசில். அதே மாதிரி ஹசன் ஹசன்
ஹெஸ்டன்னு சொல்லக்கூடாது, ஹசன். அதே மாதிரி பசில், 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 பஸ்டில்னு சொல்லக்கூடாது, பசில். ஓகேங்களா? சோ இதுதான் பாத்தீங்கன்னா எஸ்ஸுக்கு இருக்கக்கூடிய 9 வகையான உச்சரிப்புகள். அண்ட் வந்து அந்த உச்சரிப்புக்கான எழுத்துமே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கான எக்ஸாம்பிளும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிராக்டிஸ் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸ் செக் பண்ணலன்னா அதையும் செக் பண்ணி பாருங்க. ஒரு சிலர் இன்னும் கமெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வீடியோக்கு பார்த்துட்டு சொல்றீங்க, அதாவது தமிழ் மாதிரியே இங்கிலீஷ் எப்படி எழுத்து கூட்டி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, எனக்கு எழுத்து மட்டும் தெரியும், ரீடிங் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லேட்டஸ்டா நான் கொடுக்குற எல்லா வீடியோவுமே பாருங்க, நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய 26 எழுத்து தான். அந்த 26 எழுத்துக்கும் என்னென்ன விதமான உச்சரிப்புகள் இருக்கோ எல்லா உச்சரிப்புமே எடுத்து நான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து ரெகுலரா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான லெசன்ல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.